இது என்னன்னா திஸ் இஸ் ரைட் ஆஃப்டர் சார்ஸ் சர்ஜரி. சாருக்கு சர்ஜரி ஆயிருக்கு வித்தின் 10 டேஸ்ன்னு நினைக்கிறேன். வி பிளான் த ட்ரிப். சார் இப்போ ரைட் போகலான்னு நாங்கள் ரொம்ப நாளாக பிளானிங். அப்போ அந்த ஒரு ஒரு ஷெடியூல் பிரேக்கில் வந்திருந்தோம். அந்த பிரேக்கில் இருக்கும்போது தான் ஸோ வி டிசைடட் நம்ம ரைட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட்டு ரைட் போகலான்னு சார் சொன்னார் ராஜஸ்தான் போகலாம் அப்படின்னாரு. ராஜஸ்தான் இஸ் லைக் டூ ஃபார். அதுவும் அவள் பக்கா சம்மர் டைம் அங்கே மண்டை காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாரை கன்வின்ஸ் பண்ணோம். சார் ஒரு டிசிஷன் எடுத்துட்டாருன்னா அதுலேருந்து மாற மாட்டார். அப்புறம் நான் சொல்லிட்டேன் சார் நீங்கள்லாம் போயிட்டு வாங்க, நான் வரல, நான் இங்கே இருந்துக்கிறேன்ற மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ண பார்த்தேன். அப்புறம் சாருக்கு புரிஞ்சிருச்சு, சரி இவன் ராஜஸ்தானால தான் வரதுக்கு யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இல்லை வேணாம், அவ்வளோ பெரிய ட்ரிப் வேணாம், நம்ம கூர்க்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னா திஸ் இஸ் ரைட் ஆஃப்டர் சார்ஸ் சர்ஜரி. சாருக்கு சர்ஜரி ஆயிருக்கு வித்தின் 10 டேஸ்ன்னு நினைக்கிறேன். வி பிளான் த ட்ரிப். ஸோ சார் இஸ் லைக் தட். ஸோ என்னன்னா he was the one who planned, he right? was the one who initiated. நாங்கள் எல்லாம் வந்துட்டு இந்த டைமில் வேணுமா அப்படின்னா ஐம் ஆல் ஃபைன் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு. சாரோட டாக்டர்ஸு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்களை கூப்பிட்டு வச்சு ஒழுங்காக அவனை பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு வந்து இப்போ எல்லா ப்ரெஷரும் எங்கள் மேலே. ஸோ சரி ஓகே, ஏன்னா இட்ஸ் நாட் அ நார்மல் ஷூட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரைடுக்கு போகிறோம் நாங்கள். ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வி ஸ்டார்டட் டு கூர்க்.